நான் கூட ஆர்டிஸ்ட் தான் சார். என்ன நான் அப்படியே மொத மொதையா மூஞ்ச போடுவேன்? இந்த மாதிரி இல்ல. ஐயோ, முன்னாடி பொம்பளை, பின்னாடி மொட்டை சாமியார், அதுக்கு பின்னாடி புத்தர், அப்படியே அடிக்கடிக்கா போயினே இருக்குதே. சூப்பரா இருக்குது சார். என்ன விஷயம்? இது வரைக்கும் வாழ்க்கையில பெத்த ஆத்தா தவிர வேற எந்த பொண்ணையும் தலை நிமிந்து கூட பார்த்தது இல்ல. அது என்னவோ தெரியல, உங்க பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சு, பார்த்தேன், நர்சலாயிட்டேன், இது ஆசைப்பட்டேன், புச்சு போச்சா? தா கல்யாணம் கட்டிட்டு கூட சந்தோஷமா வாழலான்னு. அதெல்லாம் பூக்கணக்கா வச்சுக்கோ சார். தம்பி, நீங்க பேசுறது உங்களுக்கே நியாயமா படுறதா? ஐயா சார், நான் உங்க பொண்ணை கத்தினா போக போறேன். இப்போ சாமி கிட்ட கூட அத்தை கூட இத்த கூட ஆசைப்படுறதுலாம் கேக்குறது இல்லையா? சாமி என்ன அப்படியே வாரி எடுத்து கொடுத்துருவா போது? இருந்தாலும் நாளைக்கு கேக்கலன்னு மனசு அடிச்சு கூடாது பாருங்க. அதான் சும்மா அப்படியே. நீங்க யாரு? நாங்க யாரு? ஓ, ஜாதி பத்தி பேசுறீங்களா சார்? நாமெல்லாம் ஒரே ஜாதி தானே சார்? நானும் பொம்மை போடுறவன், நீங்களும் பொம்மை போடுறீங்க. ரத்தத்தை மாத்த முடியாதேடா அப்படின்னு. அதானே நல்லா நம்ம ஜாதியிலேயே தாட்டியா ஒரு 10 பசங்களை பிடிச்சி பூரா ரத்தத்தையும் சப்ஜெக்டா மாத்திடுறேன். ஃபுல் பிளட் சேஞ்ச், அப்படியே பியூரா இருக்கும். என்ன நீங்க தகராறு பண்ண வந்திருக்கலங்க? ஐ காளி, நம்ம யாரு, அவர் யாரு, அவரு போய் சதாச்சுங்கிற ஆ காளி. ஏய், அப்படிலாம் ஒண்ணு இல்ல செல்லா, எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிக்குது, அதுக்கும் என் மேல ஒரு இது. அதான் நியாயமா பொண்ணு கேட்டு வந்துக்கிற, முடிக்கலன்னா கெட் அவுட் ஒன்று வார்த்தை சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயினே இருக்கேன். ஆனா ஒன்று மூர்த்தி சார், கெட் அவுட் நீங்க சொல்ல விடு, உங்க பொண்ணு சொல்லட்டும். ஏன்னா அதுவும் மேஜரு, நானும் மேஜரு, அதுவே முடிவெடுக்கிட்டோம். எப்போ செஞ்சாலும் திருப்பி திருப்பி உன் ஞாபகமாக தான் இருக்குது. கண்ணை மூடனா இதோ இங்கே வந்து நிற்கிற, உன்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்குவேன். என்னை பிடிச்சிருந்தா நீ வாய் தந்து கூட சொல்ல தேவையில்ல செல்லம், சொம்மா அப்படி நிமிந்து பாரு, அது போதும். இல்லையா குஞ்சுக்கினே பிடிக்கலன்னு சொல்லு, போய் நேகிறேன். அதுக்கப்புறம் தெருப்பக்கம் வந்தா ஏண்டா நான் என்ன செருப்பால் அடி. தொகராறு பாதியாரு, அவரே பார்லையா ஜாதிகள் இல்லடி பாப்பான்னு.